இந்த வீடியோவில் இந்த மாதிரி க்யூட்டான பேர்ட் எப்படி ஆப்பிள் யூஸ் பண்ணி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு அதை ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அதனுடைய ஃபேஸை நம்ம ஃபஸ்ட்டில் கட் பண்ணிக்க போகிறோம். நான் கட் பண்ணுற மாதிரி அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அந்த சீடு இருக்குது இல்லைங்களா, அந்த சீடை ரெண்டாக கட் பண்ணி ஐ மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு பாதி ஆப்பிள் எடுத்து அதை இந்த மாதிரி ஒரு சைட் மட்டும் ஒரு ஆஃப் கட் பண்ணிடணும். அது ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, பாதி வரைக்கும் கட் பண்ணணும். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டிக் எதுக்கு நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன்னா, மெஷர்மெண்ட் எனக்கு மிஸ் ஆகுறதுனால அந்த மாதிரி வச்சு நான் கட் பண்ணேன். நீங்கள் அப்படியே கூட கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. லேயர் இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு பீஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு பீஸுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது ஃபுல்லாக ஆப்பிள் அதை அதே மாதிரி செட் பண்ணிவிட்டு இப்போ சென்டராக ஒரு ரோ மாதிரி விட்டுருந்தேன் இல்லைங்களா, அதை இப்போது இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் நீட்டான ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த பீஸை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம். அந்த இடத்துல இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கேப்பில் இப்போது பேர்டோடைய ஹெட்டை அட்டாச் பண்ணிட்டா முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ண அந்த விங்ஸ் பீஸ் இருக்குது இல்லைங்களா, அதை விங்ஸ் மாதிரி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். இப்போது ஒரு க்யூட்டான பேர்ட் ரெடி. இந்த மாதிரி நீங்கள் பிளேட்டிங் பண்ணும்போது பண்ணிங்கன்னா செம்ம கிளாஸாக அழகாக இருக்கும்.